எல்லாமே பிளாசம்டு ஸ்டேட்ல இருந்தாதான் அழகுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை நமக்கு கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா டைமுமே அப்படி இருக்க முடியாதுல்ல. எக்ஸ்ட்ரீமா வந்துட்டு நம்ம மைண்ட் வந்து கிளட்டர் ஆயிருக்குன்னா அதுக்கு வந்து நம்ம ப்ரொஃபஷனல் சீக்கிங் பண்றது தப்பு கிடையாது. ஆனா நம்ம அந்த மாதிரி மீன் பண்ண விரும்பல. நம்ம கொஞ்சம் மென்டலி டயர்டா இருக்கும், நமக்கு கொஞ்சம் புஷ் இது அப்படின்னா தட்ஸ் கம்ப்ளீட்லி ஃபைன் அண்ட் தட்ஸ் அ ஸ்டேட் ஆர் டெத், தட் இஸ் ஆல்சோ ஸ்டேட் ஆஃப் லிவிங். ஸோ இந்த செல்லக்குட்டி பார்த்தீங்களா, அது கருத்து சொல்றதுக்கால அந்த செல்லக்குட்டி இவ்வளோ அழகா இருக்கான் பாருங்களேன். நேற்றுக்கு பார்த்தா அது பிளாசம்டு ஸ்டேட்ல இருந்தப்ப இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சு போய் அது ஒரு பர்பிள் ஷேட் இதோ வந்து செம்மையா இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்தப்ப கூட இந்த பர்பிள் ஷேட்ஸ் வந்துட்டு பர்பிளா என்ன கலர்ஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு பேசிக் கலர்ஸ் தாங்க தெரியும். அழகா இருக்காப்ல இல்ல. அப்ப பார்க்கும்போது கூட அந்த காஞ்சி போய் இந்த மாதிரி தான் தூரத்துல இருந்து பார்க்கும்போது, பக்கத்துல வந்து அதை பார்க்கும்போது தான் அதோட ஆக்சுவல் சென்ஸ் தெரியுது. இதே மாதிரி தானே நம்மளை பத்தி தெரியாம நம்ம பல கருத்துக்களை சொல்லும். கருத்துக்கும் கிடையாது, பல பல மாதிரி நம்மளை வந்து ஏளனப்படுத்துறது, அது கமெண்ட் கொடுத்துட்டு இல்ல ரிமார்க்ஸ் கொடுக்கறது வேற. பட் சர்காஸ்டிக்கலி டீக்ரேடிங் அஸ் இஸ் நாட் ஃபேர். அது இப்படி வெடிக்கிற மாதிரி. சரி, ஓகே. இதுவும் அழகா இருந்தாப்ல, இதையும் நம்ம ரசிச்சோம், நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நிசப்தம் கொடுக்குறாப்ல. ஸோ உங்களுக்கு வந்துட்டு வேற லெவல்ல வண்டி போயிட்டு இருக்கு. ஆத்தாடி ஆத்தா. சரி, ஓகே, ரெடியூஸ் பண்ண பார்ப்போம். அதுதான் தோணுச்சு, பிளாசம்டா இருந்தா மட்டும்தான் அழகா இருக்கணும் கிடையாது, நம்ம வியூஸ் மேட்டர்ஸ். இப்ப இங்க பாருங்களேன், அந்த இதோட ஷேடுல அந்த லீஃபோடது எவ்வளவு அழகா தெரியுறாப்ல, செம்மையா இருக்குங்க. உள்ளுக்குள்ள போக போக தான் ஒருத்தரோட ஆழம் அடர்த்தி தெரியும். இந்த இடத்துல பாருங்க, இந்த லீஃப் வாவ், கட்டானாலும் அழகா இருக்காப்ல. ஸோ பியூட்டிஃபுல். இங்க பாருங்களேன், இந்த இடத்துல இந்த ரெண்டு குச்சி அப்படி நீட்டிட்டு இருக்காப்ல பாருங்க. எவ்ரிதிங் இஸ் சர்டன் திங்ஸ் ஆர் பியூட்டிஃபுல் when they are viewed in that angle. ஒன்னு குட்டிக்கோண்டு லீஃப் இருக்கான், ஆனா அழகா தெரியுறாப்ல. எவ்ரிதிங் இஸ் நைஸ் when they are so thin leaf, broadened one. இது குட்டிக்கோண்டா ஒன்று இருக்கான்டா. இந்த இருட்டுக்குள்ள எனக்கு ஊற வெயில் அடிக்கிறதுனால எனக்கு தெரிய மாட்டேங்குது. சாரிங்க, ஷார்ட் எடுத்துட்டேன்னா அட்டாச் பண்றோம். அத்தி அதுக்குள்ள போன அவ்வளோ தூசி ஆயிடுச்சு. ஐயோ, ஆஹா, ஆக்கா அக்கா விழுந்துட்டான்டா. நான் விழுக வச்சுட்டேன், கொஞ்சம் நேரம் கொண்டு போய் வச்சுப்போம். செம வேற மாதிரி ஒரு ஃபீலுங்க. செம, சாரிங்க வாய்ஸ் வேற கம்மி பண்ணிட்டோம். செம ஃபீலு, வேற மாதிரி உணர்றோம் கையில இதை வச்சிருக்கும் போது. நைஸ். சரி, நம்ம இந்த ஃபீலோட நம்ம இந்த ஸ்பரிசத்தில் இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு வேண்டிய ஃபார்மில் உங்களுக்கு அது என்ன மாதிரி ஸ்டேட்டில் நீங்கள் ரசிக்க போகிறீங்க, நீங்கள் எப்படி வியூ பண்ண போகிறீங்க, ஆர் தி ஸ்டேட்ஸ் ஆர் ஆல்சோ ஐ மீன் தேர் ஆல் இன்க்ளூசிவ் ஆஃப் லிவிங். ஸோ எப்படி வேணுமோ அப்படி வாங்க. செம. டாடா ஃப்ரம் திஸ் மல்லிக்குட்டி. பாய், டேக் கேர். ஒரு பட்டர்ஃப்ளை டார்லிங்க எத்தனையோ நாள் இங்கே சுற்றுவாப்புல, ஆனால் வந்து பொசுக்குன்னு ஓடிடுவாப்புல. இன்னைக்கு பாருங்களே, நம்ம ஷார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடுவாப்புல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் அப்படியே கசக்க நம்ம நின்றுட்டு இருக்கோம், இங்கிட்ட வந்துட்டதுனால நம்ம எடுத்துருக்கோம். இப்போ எடுக்க முடியல, ஓட்டான் பட்டர்ஃப்ளை. ஆனால் பார்க்கும்போது ஒரு எல்லோ கலருங்க, மோஸ்ட்லி வருவாப்புல, ஒரு ஃபீல் கொடுப்போம். வந்துட்டான்டா. நல்லா கட்டி அப்பா, வெயில் செம்ம உழக்குது, கண்ணு தெரிய மாட்டேங்குது, குறுக்கு கட்டது. அத்தாடி அத்தா, எங்கெங்க சுத்துறான்டா. டே தம்பி, டே சூப்பரா அழகு குட்டி நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறாப்ல. ஒரு மாதிரியான ஃபீல். நம்ம போனை எப்படி காட்டுறோம்னு தெரியல, வாய்ஸ் எந்த அளவுக்கு பேசுறோம்னு தெரியல, ஏன்னா நம்ம அதை ரசிச்சிருக்கோம். வெரி சரி. ஐயோமா, வெயில் வேற மண்டைய குழப்பு, நம்ம காட்டுறது கரெக்டான வேற தெரியல. நிறைய பேர் வந்திருக்காங்க, சாரிங்க, பாபாங்க, டேக்கருங்க. ஒவ்வொரு ஃபீல் கொடுக்கும். நம்ம பட்டர்ஃப்ளை டார்லிங்கும் இந்த பூ டார்லிங்கும் வேற லெவல்ல ஃபீல் கொடுத்தாங்க. அந்த எல்லோ கலர் பட்டர்ஃப்ளை பார்க்கும்போதே நமக்கு அந்த அளவுக்கு ஒரு ஸ்பரிசம் வருங்க. ஒரு மாதிரி லைட் மூட் ஆஃப் இருந்தாலும் அதை பார்த்தோன்னே ஒரு ஃபீல் வந்துடும். ஏன்னா பட்டர்ஃப்ளையை நான் அந்த மாதிரி அசோசியேட் பண்ணி வச்சிருக்கேன். அப்படி பூக்களோ அது பிளாசம்டோ இல்லை ட்ரையான ஸ்டேட்டோ எந்த ஸ்டேட்டோ நம்ம வியூ பண்ணுற லைஃபும் அப்படிதான். நம்ம வியூ பண்ணுற விதம் தான். ஒருத்தர் நமக்கு இது பண்ணுறாங்கன்னா அப்படி நம்ம இதாகணும்னு ஆசை கிடையாது. நிறைய பேர் வந்துட்டாங்க, சாரி, டேக்கர். சிலது நமக்கு தர்ற ஃபீலே வேற மாதிரி இருக்கும். பன்னீர் ப்ளஸ் மல்லி
செமல்ல. ஒரு பூக்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்பரிசம் கொடுக்க முடியுதுன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஆத்மார்த்தமான மனிதாபிமான தேகத்தை வந்து நம்ம பூத்துக்குழுங்க செய்யும் போது அது ஒரு தனி ஃபீல் கொடுக்கும். ஸோ நோ கருத்து, இட்ஸ் ஜஸ்ட் த ஃபீல். ஜஸ்ட் ட்ரென்ச்சிங் இன் திஸ் ஃபீல் இஸ் சச் அ சரியல் go. So you blossom in your own kind. It's okay to get dried, and also getting dried is also part of it's also inevitable in living. So just go with your own style and love your style, live your style. Lots of love and these darlings. Take care, darlings. Bye bye. இந்த டார்லிங்ஸ்க்கும் அம்மா உங்களுக்கு lots of love, respect. Take care. Lots of love and peace. பாருங்களேன், இந்த மல்லி இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா மொக்க சைஸில் இருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் இம்புட்டு கோண்டா இருக்காப்புல பன்னீர். இதில் ஒன்று ஒவ்வொரு கைண்டில். அப்புறம் இங்கிட்ட பாருங்கள் ஃப்ரில்ஸ் மாதிரி அப்படியே அந்த இதில் ஃப்ரில்ஸ் இருக்கு பாருங்கள். குச்சி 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 குச்சி. இவன் பாருங்கள் ஒரு ஸ்டைலு. ஸோ ஈச் ஆர் யூனிக். Embrace your style, live your kind. Lots of love. And that up from these cuties. வீட்டில் வைக்கும்போது பார்த்தா தனியாக வந்துட்டான். அந்த மசாஜ் இது இப்போ தலைக்கு வந்துட்டு இது இப்படி பண்ணுறதுக்கு ஒரு இது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பீட்ரு மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது குவியலாக. அதுக்கப்புறம் இந்த தண்ணிக்குள்ளே ஸ்டார் ஃபிஷ்ஸ் அந்த மாதிரிலாம் இருப்பாப்பில்ல. ஸோ லவ்லியில் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்கள். பிளண்ட்டாக தான் இருக்காப்புல. ஐயோ வாய்ஸ் கம்மியாக பண்ணிட்டோம் போச்சு. எடுக்கும் போது எப்படி வருதுன்னு தெரில. பிளண்ட்டாக இருந்தாலும் செம்ம அழகாக இருக்காப்புல, பார்க்கும்போது சூப்பர். ஸோ பார்ட்ஸ் ஆஃப் அந்த அந்த மல்லியோட பார்ட்ஸ் வந்து எவ்வளோ அழகாக இருக்காப்புல. அதே மாதிரி தான் அந்த ஒன்றோட ஒவ்வொரு பாட்டும், ஒவ்வொரு ஐடென்டிட்டியும், ஒவ்வொரு ஃபெசட் ஆஃப் யூ. இட்ஸ் ஸோ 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 லவ்லி. லிவ் யோர் கைண்ட், லவ் யோர் கைண்ட். டேக் கேர். பை.